அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, அந்த தொழில்ல தையல் தொழில்ல பிராக்டிஸ் எவ்வளோ தூரம் முக்கியம் அப்படின்றது தான். ஏன்னா, இந்த தொழில நீங்க வெறுமனே கத்துக்கிட்டோம், நான் கத்துக்கிட்டேன், எனக்கு யாரும் வேலை குடுக்கல அப்படின்றத விட, அந்த தொழில நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்றது தான் முக்கியம். இன்னைக்கு எங்ககிட்ட ஒருத்தவங்க வேலை கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன், நீங்க எத்தன வருஷமா இந்த வேலைய செய்றீங்க? ஏற்கனவே எங்க வேலை செஞ்சீங்க? எந்த கடையில வேலை செஞ்சீங்க? இத தான் கேட்டுக்கிட்டு வேலை குடுப்போம். ஏன்னா, அவங்களோட அனுபவத்த பொறுத்து தான் அவங்களோட வேலை நல்லா இருக்கும் அப்படின்றது எங்களோட எண்ணம். இதான் மக்களும் நினைப்பாங்க. அப்போ நீங்க என்ன பண்ணணும், எவ்வளோக்கு எவ்வளோ அதில பயிற்சி எடுத்துக்கிறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ அத நீங்க தச்சு பழகுறீங்களோ, அந்த அளவுக்கு தான் மக்களுக்கு உங்க பேர்ல நம்பிக்கை வரும். அதனால நீங்க பயிற்சி எடுத்துக்கிட்டோம், எனக்கு வேலை வரல, நான் செய்யல, சும்மா இருக்கேன் அப்படின்னு சொல்றது தப்பு. நீங்க உங்களால முடிஞ்ச வரை உங்களோட துணிகள கூட தினம் அத பயிற்சி எடுத்துக்கிட்டே இருங்க, தச்சுக்கிட்டே இருங்க. தைக்க தைக்கத்தான் உங்களுக்கு அந்த தையலோட நுணுக்கங்கள் தெரிய வரும். அதோட ஃபினிஷிங்லாம் நல்லா புரியும். நீங்க டெய்லியுமே இத தச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னு ஒரு அக்கம் பக்கத்து வீடெல்லாம் உங்கள பார்க்குறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கே பரவால்ல இது டெய்லி வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காப்ல. சரி நாமளும் ஏதாவது குடுத்து பார்ப்போம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். ஒருத்தவங்க குடுத்தாலே 1 இப்போ 2 ஆவும், 2 4 ஆவும், 4 8 ஆவும். இது மாரி தான் படிப்படியா வேலை பெருகுமே தவிர, ஒரே நேரத்தில உங்களுக்கு வேலைகள் குவிஞ்சிராது. சரிங்களா? எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க அத பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ, நம்பிக்கையோட இருங்க. உங்களுக்கு நிச்சயம் நெறைய வேலைகள் வரும். இன்னைக்கு இவ்வளோ வேலை எனக்கு வருதுன்னா, நான் என்னோட உழைப்புன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 32 வருஷமா இந்த தொழில்ல நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். என்னோட அனுபவத்தினால தான் இந்த வேலை வருது. நம்மளோட 3 மாச பயிற்சியிலேயே நமக்கு வேலை வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது தப்பு. அதனால நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ அது அதிகமா பயிற்சி எடுத்துக்கிறீங்களோ, அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு வேலை வரும். பொறுமை அவசியம். காத்திருங்க. நிச்சயம் உங்களுக்கான வேலைகள் வரும். நீங்க நல்லா அதிக அளவுல வேலைகள் வாங்கி செய்யலாம். நீங்க 2 பேருக்கு வேலை குடுக்கலாம். அந்த நம்பிக்கையோட இருங்க. எல்லாம் கண்டிப்பா நடக்கும். நன்றி, வணக்கம்.